Block the noise. Move with clarity. This is day 98 of 100 days challenge. Too many voices around you, too many opinions, everyone is starting giving advice and all to you, then this is the video for you. There was a time I was kept scrolling, எல்லார்கிட்டையும் போய் கேட்டுட்டு இருந்தேன் மோட்டிவேஷன்ஸு, சஜஷன்ஸு, என்னோட கெரியர் கைடன்ஸு, என்னோட எல்லா விஷயத்தையும் நான் வந்து மற்றவங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன். நான் கேட்டது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நம்மக்கிட்ட சொல்லாமல் நமக்கு ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. that should not do. அப்போ தான் I came to know that I blocked the noise. I came to talk to my inner peace. எனக்கு என்ன வேணும், what do I want அப்படிங்கிறத I start finding myself. எல்லாட்டிருந்தும் நம்ம சஜஷன்ஸ் எடுத்துக்கலாம், பட் வாட் ரியலி ஐ வாண்ட்டுங்கிறது எனக்கு தான் தெரியும். அதை நான் ஃபைன் பண்ணிட்டேன். ஐ எம் ஒர்க்கிங் ஆன் இட். ஸோ ஸ்டார்ட் ஒர்க்கிங் ஃபார் யுவர் செல்ஃப் அஸ் வெல். டோன்ட் கெட் த சஜஷன்ஸ் ஃப்ரம் எவ்ரி ஒன் அண்ட் அப்ளை இட் ஃபார் யுவர் லைஃப். இஃப் இட்ஸ் ஃபிட்ஸ் ஃபார் யூ, யூ கேன் ட்ரை இட். அதர்வைஸ் டோன்ட் வேஸ்ட் யுவர் டைம் ஃபார் அதர் சஜஷன்ஸ் டு கெட் ஆன் யுவர் செல்ஃப். ஸ்விட்ச் ஆஃப் த வேர்ல்ட். ஸ்விட்ச் ஆன் யுவர் இன்னர் பீஸ். ஃபைண்ட் யுவர் வேர்ல்ட். Work on it. You will be happy. There was a time நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, எல்லாத்தையும் போய் மோட்டிவேஷன்ஸ், சஜஷன்ஸ் கேட்டுட்டு இருந்தேன். அவங்களுடைய தாட் ப்ராசஸ் எல்லாம் நான் வந்து அப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இன்சைட் மீ ஐ ஹாவ் ஃபியூ கொஷின்ஸ். வாட் டு ஐ வாண்ட் அப்படிங்கிற கொஷின்ஸ் என் மனசில் எழுந்துச்சு. அப்போ தான் ஐ டிசைடட் தட் திஸ் இஸ் நாட் த ரைட் வே. வாட் ஐ டூ வாண்ட்டுங்கிறத நான் எழுத ஆரம்பித்தேன். அந்த எதிர்த்துலேருந்து மை வை ஐ கேம் டு நோ தட் ஐ ஆம் ரிப்பீட்டிங் அகெயின். பிளாக் த நாய்ஸ், மூவ் வித் த கிளாரிட்டி, பிகாஸ் கிளாரிட்டி இஸ் த பிகினிங் ஆஃப் காம், கைண்ட்னஸ், கரேஜ் அண்ட் கான்ஃபிடென்ஸ். தேங்க்யூ. ஸ்டே டியூன்ட் வித் மணிகண்டன் ராஜேந்திரன்.